friends, welcome to Cadbury Girls channel. இன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜ் நியூவா வாங்கி இருக்கிறதுனால நான் ரிவ்யூ எடுக்க வந்திருக்கேன். இது வந்து சாம்சங் பிராண்ட் சில்வர் கலர்ல நான் வாங்கியிருந்தேன். 20 இயர்ஸ் வாரண்டி வருது. நம்மளுக்கு 2 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அது மாரி நம்ம டாப்ல வந்து மேட்ஸ் பிளாஸ்டிக் மேட்ஸ்லாம் முக்கியமா வைக்க கூடாது, ஏன்னா ஹீட் ஆயிடும். அதனால லாக்லாம் இந்த ஃப்ரிட்ஜுக்கு கிடையாது. புதுசா நியூ மாடல் லான்ச் பண்ணிருக்காங்க. இப்படி தான் நம்ம ஓபன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டாப் ஃப்ளோர் பார்த்துடுவோம் வாங்க. நல்லா கூலிங்கா இருந்துச்சு. மேல 2 கம்பார்ட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. லார்ஜ் ஸ்பேஸாவும் இருந்துச்சு நம்மளுக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது வந்து என்னன்னு கேப்பீங்க எல்லாரும். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஸ் ரோலர் தான். இங்க வந்து தண்ணி எல்லாம் ஊத்தி வச்சிடணும். கொஞ்ச நேரம் கழிச்சு 2 ஹவர்ஸ் கழிச்சு இந்த பட்டனை இப்படி டர்ன் பண்ணீங்கன்னா ஐஸ் கட்டி வந்து இங்க சென்டர்ல விழுவும். கீழே ட்ரா இருக்கும். அதை இப்படி ஓபன் பண்ணா இங்க வந்து ஐஸ் கியூப்ஸ்லாம் இருக்கும். அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஓபன் பண்ணி பார்க்கலாம். இங்க வந்து 4 கம்பார்ட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. இங்க வந்து வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்றதுக்காக பிக் ஸ்பேஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. மேல வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா லைட்டும் இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லா நல்லா பிரைட்டாவே லைட் இருந்துச்சு. அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா மேல ஒரு கம்பார்ட்மெண்ட் 2 வந்து எக் வைக்கிறதுக்காக 2 ஸ்டாண்டு கொடுத்திருந்தாங்க. கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. இது வந்து பாட்டில் வைக்கிறதுக்காக. பாட்டில் இங்க வைக்க இடம் பத்தாதுன்னு யோசிச்சிருக்கீங்க. இந்த கம்பார்ட்மெண்ட் வந்து இந்த சைடு வந்து நம்ம வச்சுக்கலாம். தூக்கி கூட இந்த 2 சைடும் நம்ம வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டா இங்க பாட்டில் வந்து நல்லா பெருசா கூட வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறமா மெயின் மேட்டரே இதாங்க. இந்த சேஃப்டி கண்ட்ரோல் வந்து நம்ம இப்ப ஃப்ரிட்ஜை ஓப்பன்லேயே வச்சுருந்தோன்னா அலாரம் அடிக்கும். அப்போ வந்து நம்ம இதை சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணிடலாம். நம்மளுக்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் வேணுமோ அதுமாரி நம்ம வச்சுக்கலாம். திருப்பியும் பார்த்தீங்கன்னா திருப்பி அமுத்தினீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து கொண்டு வரோம். நம்மளுக்கு ஏற்ற மாரி வச்சுக்க வேண்டிதான். ஸ்மார்ட் கண்ட்ரோல்னு சொல்லலாம். இதை செம்மையாக இருந்துச்சு மொத்தத்தில் ஃப்ரிட்ஜு. இதில் வந்து நம்ம ஃபேஸ்லாம் அப்படியே தெரியும். என்னோட ஹைட்டாகவே இருந்துச்சு இந்த ஃப்ரிட்ஜு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த டீட்டெயில்ஸ்லாம் நல்லா இருக்கான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பை. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை.